வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 735 FE டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 1997 மாடல் வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க. ஒரே ஓனர் கையில் இருந்த வண்டிங்க. 39 HP வரும். 4600 மணி நேரம் ஓடி இருக்கு. மீட்டர் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. நல்ல மைலேஜ் இருக்கும். ஒரே ஓனர் வண்டிங்க. ரீசெண்டாக ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ரீடயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. லைட்டாக சேரோடின வண்டி தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர், ஹூக் பெட், டாப் எல்லாமே இருக்குதுங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் என்டோஸ்மெண்ட்டும் இருக்குதுங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராசிபுரம் அக்கரப்பட்டியில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 93,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 735 FE கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டி கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி மிக தெளிவாக இருக்குதுங்க.